So next one, type of cells, la primary cell and secondary cell we are going to see. The primary cell is doesn't matter. Primary cell is nothing but that is used in torches and other remote control systems and all. We are going to use these types of primary cells. This is main term is we cannot be recharged when we used the one dry cell or the primary cell one use பண்றோம் அப்படினா அந்த செல்ஸ் ஒன் டைம் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும் செல்ல பவர் கட் ஆனதுக்கு அப்புறம் சார்ஜ் இல்லாதப்போ அதை யூஸ் அண்ட் த்ரோ தான் பண்ண முடியுமே தவிர நம்ம வேறு எதுவும் செய்ய முடியாது ஸோ தீஸ் டைப்ஸ் ஆஃப் யூஸ் அண்ட் த்ரோ டைப் ஒன் டைம் யூசேஜ் ஆஃப் செல்ஸ் இஸ் கால்ட் அஸ் அ ப்ரைமரி செல் பட் செகண்டரி செல் இஸ் என்டையர்லி டிஃபர் த செகண்டரி செல் இஸ் ஆக்ட் எ ரீசார்ஜ்டு பேட்டரிஸ் எக்ஸாம்பிள் வி ஹாவ் த ஒன் ஸ்மால் செல்ஸ் இஸ் தேர் இன் அவர் வெஹிக்கல் டூ வீலர்ஸ் தீஸ் பேட்டரிஸ் கேன் ஈஸிலி பி சார்ஜ்டு ஸோ அதனால் சார்ஜ் பண்ணிக்கக்கூடிய டைப்ஸஸ்லாம் இருந்ததுன்னா அது செகண்டரியில் கால்குலேட்டடில் வரும் ஓகேவா ஸோ வந்துருக்காங்க அண்ட் ஸ்மால் டேப்லெட் காலம் கிவன் தட் இஸ் இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் டிஃப்ரென்ஸ் இன் பிட்வீன் த ப்ரைமரி செல் அண்ட் த செகண்டரி செல்லு த கெமிக்கல் ரியாக்ஷன் இன்சைட் த ப்ரைமரி செல் இஸ் இர்ரிவர்சிபிள்னா ஸோ பர்டிகுலராக வி ஹாவ் ஒன் ட்ரை செல் இஸ் தேர் த ட்ரை செல் கண்டெய்ன்ஸ் மல்டி அமௌண்ட் ஆஃப் கெமிக்கல்ஸ் இன் இந்த கெமிக்கல்ஸ் ஆர் இன்சைட் இட் செல்ஃப் ஸோ தட் ஈச் அண்ட் எவ்ரி கெமிக்கல்ஸ் ஷுட் பி ரியாக்ட் அண்ட் இட் வில் ப்ரொடியூஸ் த எலக்ட்ரிக்கல் எனர்ஜி ஃபார் அஸ் பட் ஆல்சோ this is not a reversible reaction so this is called as a irreversible process it can do only the one type of chemical reaction one directional to another one it cannot be came again back to that so this is called as a primary cell chemical reaction next one secondary chemical reaction is based on the both side this is a reversible process we can give the input to output that output also produce the input the both side of chemical reaction should be there so we can easily recharge this one so next one it cannot be recharged in a primary but we can be recharge the secondary cells so examples of the secondary cells are the lead accumulator and adhesion accumulator and nickel ion accumulator three types of accumulators are example for the secondary cells and then next one it is used to operate the device the secondary type of recharged type batteries are used to mobile phones cameras and computers and extra emergency lights and all also so next one example of simple cells they provided that is Wallach cell Daniell cell and Leclanche cell and dry cell these types are called as a primary cell an example of secondary cells are lead accumulator adhesion accumulator and nickel ion accumulator this is example for a secondary cells so this is important term next one primary cell and simply dry cells they given this is are introduced by the year of developed 1887 and then they produced the structure of dry cells also here it has multiple layers one is a paste of MnO2 magnesium oxide and one cathode is there in its center itself and anode parts is around the surface area so three terms are there three layers this each and every chemical terms to react with that with the carbon so inside of magnesium oxide MnO2 and NH4Cl and carbon these three terms to making the chemical reaction self individually itself this chemical reaction to produce the particular amount of electric charges for us so this is the important function of this battery important function of the cell so this is portable from the Leclanche cells too so இந்த மாதிரி நிறைய செல் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு பாத்தீன்னா சோ அதனால இந்த Leclanche cell Daniell cell பத்தியெல்லாம் ப்ரீஃபா 10th ஸ்டாண்டர்ட்ல டீடைல் क्वेश्चंस படிப்பேன் பட் இங்க என்ன அப்படினு பார்த்தா அப்படினா உங்களுக்கு இந்த சின்னதாக இந்த குட்டியோட பார்ட் மட்டும் கொடுத்து அதில் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது அது எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு மட்டும் ஜென்ரலாக சொல்லியிருக்காங்க அவ்வளோதான் ஸோ அதே மாதிரி பர்டிகுலரான கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் என்னென்னலாம் இதில் யூஸ் பண்ணுறாங்க இதுக்கு பதில் வேறு கெமிக்கலை ரியாக்ட் இன்டர்சேஞ்ச் பண்ணும்போது என்ன ப்ராசஸ் நடக்கும் அப்படிங்கிற ஸ்மால் டிஃபிஷியன்ஸ் வருது அண்ட் தென் பேட்டரிஸ் ஆல்சோ ஈவன் பேட்டரி அப்படிங்கிறது ஒரே ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் இருக்கும் பட் பேட்டரி அப்படிங்கிறது டூ ஆர் மோர் தென் டூ ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் ஆர் அவைலபிள் திஸ் இஸ் கால்டு பேட்டரி
ஸோ இந்த டேர்ம்ஸ் நம்மளால் பார்க்க முடியும். இன்வென்ஷன் ஆஃப் பேட்டரி அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ 1780s முன்னாடி பார்த்தது செல்லு, இப்போ பார்க்குறது பேட்ரி. 1780s ஸோ இட்டாலியன் ஃபிசிக்ஸ் சிஸ்டர் தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, லூகி கால்வானி அப்படிங்கிறவர் தான் ஒரு பர்டிகுலரான பேட்டரியை, ஸோ எதுலேருந்து கண்டுபிடிச்சாலும் ஒரு ஃப்ராக் சுவாலஜிக்கல் டேர்ம் வைஸ் அதை செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ளக்சுவேஷன் கிடச்சிது. ஸோ அதுலேருந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா ஸ்டடி பண்ணி டெவலப் பண்ணுறாங்க. அவரும் அவரோடு சேர்ந்து வோல்டா அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட்டும் சேர்ந்து க்ரியேட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது காமனாக இருக்கிறது. நெக்ஸ்ட் ஒன் எலக்ட்ரிக் ஸ்விட்சஸ். ஸ்விட்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி வீட்டில் நிறைய ஸ்விட்ச் பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்விட்சஸ் எல்லாமே எதுக்குன்னா, நம்ம வீட்டுக்கு எந்த டிவைஸுக்கு கரண்ட்டு தேவையோ அந்த பர்டிகுலரான டிவைஸுக்கு கரண்ட்டு போகணும். ஸ்விட்சை ஆஃப் பண்ணும்போது கரண்ட்டு போகக்கூடாது. தேவைப்படுறப்போ ஆன் பண்ணிக்கலாம், தேவையில்லாதப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். பவர் கன்சம்ஷனுக்காக யூஸ் பண்ணுறோம். ஸோ அது இம்பார்ட்டண்ட்டும். ஹியர் த ஸ்விட்சஸில் டிஃப்ரெண்ட் டைப்ஸஸ்லாம் இருக்குது. டேப்பிங் கீ, இதுதான் அந்த டேப்பிங் கீ. ப்ளக்கு கீ, இது ப்ளக் கீ டைப்பு. டாகிள் ஸ்விட்சு அண்ட் தென் ராக்கர் ஸ்விட்சுங்கிறது இது. இலுமினேட்டட் ஸ்விட்சுங்கிறது இது. ஸ்லைஸ் ஸ்விட்சுங்கிறது இது. ஸோ இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஸ்விட்சஸ் அப்படிங்கிறது எலக்ட்ரிக்கலாக அவைலபிளாக இருக்குது. ஒரு சர்க்கியூட் டயக்ராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம எலக்ட்ரிக்கல் நேச்சரில் வரையக்கூடிய எல்லா டயக்ராமும் சர்க்கியூட் டயக்ராம் தான். சர்க்கியூட் டயக்ராமுக்கு ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிள்ஸ் தேவை. இப்போ இது வந்து செல்லோட சிம்பிள், வயரோட சிம்பிள், இது பல்போட சிம்பிள், இது சுவிட்ச் ஓப்பன் அண்டு க்ளோஸோட சிம்பிள், ஆனாவோட சிம்பிள். ஸோ இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான எலக்ட்ரிக்கல் சிம்பிள்ஸ் நமக்கு தேவை அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஏன்னா அடுத்த டாபிக் பார்க்க போகிறது எலக்ட்ரிக் சர்க்கியூட்டு. இப்போ இந்த டயக்ராம் பார்த்த அப்படின்னா, இந்த டயக்ராமில் ஒயர் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஒயரில் ஒரே ஒரு செல்லு கனெக்ட் ஆகிருக்கு. செல்லோட பாசிட்டிவில் ஒரு அம்மீட்டர் கனெக்ட் பண்ணியிருக்கோம். திரும்ப அதோட வந்து ஒரு பல்பில் கனெக்ட் பண்ணிவிட்டு பல்போட ஒரு எண்டை சுவிட்சிலையும் இன்னும் சுவிட்சோட இன்னொரு எண்டை கொண்டு வந்து அதிலே கனெக்ட் பண்ணியிருக்கோம். சுவிட்ச் இந்த இடத்துல பார்த்தா அப்படின்னா இப்படி கீ மேலே வந்துருச்சு இல்லையா, இப்படி வந்துருச்சுன்னா ஓப்பனில் இருக்குன்னு அர்த்தம். கரண்ட் டஸ் நாட் ஃப்ளோ த்ரூ தி சர்க்கியூட்டுன்னு அர்த்தம். அதனால் இந்த பல்ப் என்ன ஆகாது, க்ளோ ஆகாது. ஏன்னா சுவிட்ச் ஓப்பனில் இருக்குது. சுவிட்ச் க்ளோஸ் ஆனால் தான் கரண்ட் கண்டினியூவாக ஃப்ளோ ஆகும், பல்பு க்ளோ ஆகும். இந்த இடத்துல பார்த்தா அப்படின்னா அம்மீட்டரில் எவ்வளோ கரண்ட்டு போகுது அப்படிங்கிற ரீடிங்கும் நம்ம எக்ஸிக்யூட் ஆகும். புரியுதா? ஸோ இந்த மாதிரி ஒரே ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரே ஒரு டிவைஸு, ஒரே ஒரு பவர் சோர்ஸ் யூஸ் பண்ணி காமனாக கனெக்ட் பண்ணுற சிம்பிளாக இருக்கிற சர்க்கியூட்டுக்கு பேர் தான் எலக்ட்ரிக் சிம்பிள் சர்க்கியூட்ஸ் அப்படின்னு இதுக்கு பேர். சரியா? அதை நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஸோ இதுக்கு அடுத்தது என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கனெக்ஷன்ஸில் வி ஹாவ் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கனெக்ஷன்ஸ் ஆர் தேர். ஒன் இஸ் அ சீரீஸ் கனெக்ஷன். சீரீஸ் சர்க்கியூட்டை பொறுத்தளவுக்கு என்ன எலக்ட்ரிக்கல் அப்ளைன்சஸ் எடுத்துக்கிறோமோ, ஒரு பவர் சோர்ஸோடு அந்த எலக்ட்ரிக்கல் அப்ளைன்சஸ் வந்து சீரீஸாக கனெக்ட் ஆகிருக்கும். பாரு, பேட்டரியிலேருந்து ஒரு கனெக்ஷன் வந்து பல்புக்கு போயிருக்கும், திரும்ப ஃபஸ்ட் பல்புலேருந்து செகண்ட் பல்புக்கு, செகண்ட் பல்புலேருந்து டைரெக்டாக அந்த பேட்டரிக்கு போயிருக்கும். இந்த கனெக்ஷன்ஸை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரீஸ். ஒரு டிவைஸ் இன்னொரு டிவைஸோட லிங்க் ஆகி கனெக்ட் ஆகிருக்கும். இதில் என்ன ஒரு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள், இதில் கரண்ட்டு ஐ அப்படிங்கிறது 2 ஆம்பியர் கொடுத்துருக்கோன்னு வச்சுக்கோ. பேட்டரி மூலயமா எல்லாத்துக்குமே 2 ஆம்பியர் இதுக்கும் போகும், இதுக்கும் போகும். ஆனால் வோல்டேஜ் அப்படிங்கிறது 2 ஆம்பியர் போகாது. வோல்டேஜ் வேரி ஆகும். இங்கே ஒரு வித்தியாசமாக ஒரு வோல்டேஜ், இங்கே ஒரு வித்தியாசமாக வோல்டேஜ் போகும். ரெண்டு வோல்டேஜும் ஆட் பண்ணால் தான் உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமனாக ஓவரால் வோல்டேஜ் எவ்வளோன்னு கிடைக்கும். புரியுதா? ஸோ திஸ் இஸ் த சீரீஸ். சீரீஸை பொறுத்த அளவுக்கு கரண்ட் கான்ஸ்டன்ட், வோல்டேஜுங்கிறது டிஃபர் ஆகும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோ. டிஸ்அட்வான்டேஜஸ் மெயினாக என்னென்னா, பல்பில் ஒன்று ஃபியூஸாக போனாலும் நல்லா இருக்கிற இன்னொரு பல்ப், இப்போ இந்த பல்ப் நல்லாயிருக்கு இது ஃபியூஸ்னு வச்சுக்கோ, பட் கனெக்ட் பண்ணி சுவிட்சை போட்டிங்கன்னா இதுவும் க்ளோ ஆகாது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பல்பு ஃபியூஸ் ஆகிறதுனால அங்கே ஒரு கேப் விழுது, கரண்ட் கண்டினியூவாக ஃப்ளோ ஆகிறது கிடையாது. அதனால என்டையர் சர்க்கியூட்டில் இருக்கிற பல்பு டஸ் நாட் க்ளோ. ஸோ இதுதான் ட்ராபேக். ஒரு டிவைஸ் ஒர்க் ஆகலைனாலும் எந்த டிவைஸும் ஒர்க் ஆகாது, நல்லா இருக்கிறதும் ஒர்க் ஆகாமல் போயிடும். இதுதான் என்ன சர்க்கியூட்னு சீரீஸ். அடுத்து பேரலல் சர்க்கியூட் பார்த்தா அப்படின்னா, இந்த பேரலல் சர்க்கியூட்டை பொறுத்த அளவுக்கு ஒரு பேட்டரியிலிருந்து டைரெக்டாக கனெக்ட் பண்ணியிருக்கோம் ஒரு டிவைஸுக்கு, திரும்ப அந்த ப்ளஸ் ஒயர்லேருந்து இன்னொரு ஒயர் எடுத்துகிட்டு வந்து செகண்ட் டிவைஸு, அந்த மைனஸ் ஒயர்லேருந்து ஒயர் எடுத்துகிட்டு வந்து இன்னொரு பல்போடு கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். சரியா? அப்படி பார்க்கும்போது, ஸோ ஆல் அப்ளைன்சஸ் பேரலலி கனெக்டட் டுவர்ட்ஸ் த பேட்டரி டைரக்ட்லி மேனரில் கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இந்த பேட்டரியிலேருந்தோ அல்லது இந்த செல்லிலிருந்தோ டைரக்டாக சப்ளைங்கிறது ரெண்டு அப்ளைன்சஸ்க்கும் போகும். இந்த இடத்துல பொட்டான்ஷியல் டிஃப்ரென்ஸ் விங்கிறது கான்ஸ்டண்ட்டாக இருக்கும் எல்லா சர்க்கியூட்டில், இங்கேயும் இங்கேயும் வி காமனாக போகும். இப்போ 5 வோல்ட் கொடுக்குறோன்னா 5 வோல்ட் ரெண்டுத்துக்குமே போகும். பட் ஐங்கிறது அப்படி போகாது, வேரி ஆகும். ஃபஸ்ட் டிவைஸில் போகிற கரண்ட் I1 செகண்ட் டிவைஸில் போகிற கரண்ட் I2 எடுத்துக்கணும். ரெண்டு கரண்ட்டையும் ஆட் பண்ணால் ஓவராலாக அந்த சர்க்கியூட்டுக்கு எவ்வளோ கரண்ட் போகுதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். பட் சீரீஸ் மாதிரி இது நிறைய ட்ராபேக் ஆகாது. இதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் இந்த பல்பு ஃபியூஸாக போகுது அப்படின்னா, இந்த பல்புக்கு தான் டைரக்ட் கனெக்ஷன் இருக்குது இல்லையா, அதனால் இது க்ளோ ஆகிடும். ஸோ இட் நாட் கன்சிடர் அப் அப்ளைன்சஸ் ஒன் விட் கேல் கே வில் கெட் ஃபெயில்னா, இது அதை பற்றி ஒரி பண்ணிக்காமல் இது பற்றி அதோட ஒர்க்கை ப்ராப்பராக பார்த்துடும். ஸோ அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற டொமஸ்டிக் கனெக்ஷன்ஸ் எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கனெக்ஷன்ஸ் தான். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது, கவனிச்சுக்கோ. அதனால் பேரலல் அப்படிங்கிறது நம்ம வீட்டிலலாம் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு கனெக்ஷன்ஸ், நம்ம யாரும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் சரியா. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு டாபிக் இஸ் கோயிங் டு ஸ்டடி அபவுட் இந்த கண்டக்டர்ஸ் பற்றி பார்ப்போம்.